Hey guys, welcome back. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன வீடியோ பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ட்ரக் இருக்குது. என்ன மாதிரியான ஃபுட் ட்ரக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மெக்சிகன் ஃபுட் ட்ரக்கு. இந்த ட்ரக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்கரியா லாஸ் பிரிமோஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னா மேரிலேண்டில் எலிகாட் சிட்டியில் தான் இந்த ட்ரக்கு இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ட்ரக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது, சாப்பாடும் சூப்பராக இருக்கும்னு நம்புகிறோம். போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். ட்ரக்கை பார்த்தவொடனே கண்ணுக்கு ரொம்ப அப்படியே குளிர்ச்சியாக இருக்குங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கொக்கோ அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்திருக்கு, அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படத்தில் இப்படி தான் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். மெக்சிகன் ஃபுட்டுனாலே ரொம்ப கலர்ஃபுல்லான ஃபுட்டுங்க. நான் ஆர்டர் பண்ணுறேன். இந்த இடமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நான் நிறைய ட்ரக் போய் பார்த்துருக்குறேன். பட் ஒரு இடத்துல சில ட்ரக்லாம் பார்த்தீங்கன்னா டவுன் டவுனில் இருக்கும். பட் இந்த ட்ரக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கில் பக்கத்தில் ரொம்ப நீட்டாக க்ளீனாக ரொம்ப மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வந்து நீங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்கான ஹட் மாதிரி போட்டு ரொம்ப அந்த மெக்சிகன் ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் போட்டு வச்சுருக்குறாங்க ஹட்லாம். இப்போ நம்ம வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ண போகிறோம். என்ன ஃபுட்டு, என்ன பாப்புலர் ஃபுட்டு இந்த ட்ரக்கில், அதெல்லாம் அவரை கேட்டு தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரக்கு எவ்வளோ வருஷமாக இங்கே இருக்குது, இந்த ட்ரக்கோட பெஸ்ட் ஃபுட் எது அப்படின்னு அவர்கிட்ட கேட்போம். Hello brother, how are you doing today? Hey, how you doing, man? Yeah, good. So brother, I said Taqueria Los Primos. How do you pronounce the name? You say Taqueria Los Primos. Oh wow, that's good. Okay brother, what is a popular food in your truck? Well, the most people order is the tacos birria. They are it's like a stew beef that's cooked slowly with spices. It's pretty good. It has a broth on the side, onions and cilantro, and cheese. And we also serve it with some radishes, cucumbers, limes, and a green sauce and a red sauce. We also have the chicken quesadilla, which a lot of people likes. And we have the tres leches cake, which is dessert. Oh, okay, that's and good. We also have the drinks, Mexican drinks. We have the jarritos. We have like the pineapple, tamarind, mandarin, and Mexican Coke. Oh, okay. It's a soda? It's a soda. Okay. That's good. So, how long you're running this truck, brother? This truck right here is fairly new. We just opened it about 8 months ago. We have like about 4 food trucks. We got 2 restaurants, but this one is the fairly new. And we also have a new one. It came out 2 weeks ago. Okay. Brother, this truck looks so colorful. So, I saw so many movies, like a Mexican movie. I can feel the same thing seeing this truck. Right. Why customer need to come to your truck? Not only the Mexican, some other nation as well, like Indian or American, all the nation. That's one way to say just try our food. Try something different. You know, try stuff that you never had, so you find out the flavors. Brother, so how do you start this truck, brother? Where are you from? We are from Mexico. How it started is I have a couple brothers working together, build some money, bought a food truck. This one is the first food truck they ever had. They had it on Route 1. So they just build money, they started struggle, and you know, we have help from all our friends, and that's how we came. Guys, in the truck not only for non-vegetarian, vegan or vegetarian வந்து கூட இங்கே ட்ரை பண்ணலாம். அதை பற்றி தான் அவர்கிட்ட கேட்க போகிறேன். பிரதர், do you have only non-vegetarian or vegan or something for the vegetarian as well? Well, for people that don't eat eat meat, we can do that. We can just substitute any meat for vegetables. We can do like a vegetable quesadilla, vegetable burrito, whatever you like, we can make it with vegetables. We also have seafood. We got fish, we got shrimp. So whatever you like, we have it. Oh, wonderful. நான் இப்போ ஃபுட்டை சாப்பிட போகிறேன். ஃபுட்டை சாப்பிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். Ba-ba-da-ba-ba.
வாவ், ஃபுட்டே வந்தாச்சு. நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டு எல்லாமே வந்துச்சு டேபிளுக்கு. நம்ம இங்கே போட்டு இடத்த பார்த்து செட்டிலும் ஆயாச்சு. நல்ல வேலை நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். இப்போ கூட்டம் வந்துகிட்டே இருக்குது இந்த கடையில். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு மங்களகரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்வீட்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா த்ரெஸ் லச்சேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா லச்சேஸ் அப்படின்னா மில்க்குன்னு அர்த்தங்க மெக்சிகன் லாங்குவேஜில். அதாவது வந்து 3 மில்க் சேர்ந்தது தான் இந்த ஃபுட்டு, ஐ மீன் டெசர்ட்டு. அடுத்தது என்ன ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க பிரியா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டு. நீங்கள் மெக்சிகன் ஃபுட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃபுட்டு இல்லாத ரெஸ்டாரண்ட்டே இருக்காதுங்க. அடுத்த ஃபுட்டு நான் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப பாப்புலரான ஃபுட்டுங்க. இது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெசேடியா. இதுவும் எந்த ரெஸ்டாரண்ட்டில் போனாலும் இந்த ஃபுட்டும் இல்லாமல் இருக்காது. நம்ம ஊர் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லோக்கல் ஸ்லாங்கில் பேசுவாங்க, சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏய் கைசாட, அந்த மாதிரியான பேர் தாங்க இந்த ஃபுட்டுக்கு. பட் ஃபுட்டு ரொம்ப சூப்பரான ஃபுட்டு. நம்ம அவர்கிட்ட பேசணும் இல்லைங்களா, அவரும் இது தான் சொன்னார். இந்த 2 ஃபுட்டுமே ரொம்ப பாப்புலராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு வந்து பிரியாவை ட்ரை பண்ணுவோம். வாவ், இந்த பிரியா சூப்பராக இருக்குங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாக்கோஸு, அதுக்கப்புறம் சீஸு, அப்புறம் பார்த்தா பீஃப்ங்க. இது எப்படி குக் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தவா வச்சுருக்கிறாங்க. அந்த தவாவில் வந்து டாக்கோஸை தனியாக போட்டுட்டு அந்த டாக்கோவை ஃப்ரை பண்ணிவிட்டு அதே நேரம் நல்லா அந்த ஆயிலில் லைட்டாக போட்டு ஃப்ரை பண்ணி இந்த பீஃப் வந்து ஸ்பெஷல் மசாலாவில் போட்டு அதை குக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒன்ஸ் இந்த டாக்கோ ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த டாக்கோவில் மேலே வந்து அந்த பீஃபை வச்சுட்டு அதே சமயம் சீஸை வந்து அவங்க வந்து லைட்டாக சூடு பண்ணி அந்த சீஸை மேலே போட்டு அதுக்கு மேலே ஆனியனும் சிலிண்டராகவும் போட்டு நமக்கு தராங்க. சூப்பராக இருக்குது. ஓ, நான் மறந்துட்டேன் ஒன்று, அது கூட அவர் அப்புறமா என்னை கூப்பிட்டு கொடுத்தாரு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராத் வேறு ஒன்றும் இல்லை, சூப்பை தான் நம்ம ப்ராத்துன்னு சொல்கிறோம். இங்கே இல்லை என்ன போட்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனியன், சிலிண்டரோன்னா தெரியும், கொத்தமல்லிங்க, அதை தான் இங்கே சிலிண்டரோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, இது வந்து அந்த பீஃபை குக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியில் இதை வந்து லைட்டாக மேலே நம்ம ரைஸில் எப்படி சாம்பாரை ஊற்றுவோம் அந்த மாதிரி இந்த டேக்கோவில் அவங்க ஊற்றி சாப்பிட சொல்கிறாங்க. அதை நான் ஃபஸ்ட் டைம் மறந்துட்டேன் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில். இப்போ அடுத்ததில் நான் அந்த மாதிரி தான் ஊற்றி சாப்பிட போகிறேன். இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த டேக்கோ அப்படியே உடையுதுங்க நல்லா. நம்ம ஊர் முறுக்கு மாதிரி இருக்குது டேக்கோ. முறுக்கு, ஓட்ட வடை,
இதெல்லாம் நம்ம தீபாவளிக்கு சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருக்குது. வா ஊற்றியாச்சு. பா சூப்பராக இருக்குங்க. நான்லாம் இந்த பீஃப்லாம் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு நான் சாப்பிட்டு. சரி நம்ம ஃபுட் ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் நிறைய நான்வெஜ் மிக்ஸ் மீட்லாம் இருக்கும். சரி இந்த பீஃப் ட்ரை பண்ணேன். இந்த குழம்பு இருக்கு இல்லைங்களா, ஐ மீன் இந்த சூப்பை வந்து இந்த டேக்கோவில் வச்சு சாப்பிட்டா இது வந்து அடுத்த லெவல். நம்ம எப்படி ஓட்டை வடை இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஓட்டை வடை அப்பளம் இதெல்லாம் ரசத்தில் அப்படியே முக்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இதெல்லாம் முக்கி இதில் வந்து அந்த பீஃபு அந்த சீஸு இதெல்லாம் அந்த டேஸ்ட்டை வந்து அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அடுத்து போட்டு என்ன ட்ரை பண்ண போகிறேன்னா கெசிடியா. இதுவும் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நான். பா செம்ம சூப்பருங்க. இந்த கெசிடியா பக்காவாக இருக்குதுங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊரில் சப்பாத்திக்கு நடுவில் ஒரு ஸ்டஃபிங் வைப்பாங்க இல்லையா, ஆலு இல்லை சிக்கன் அந்த மாதிரி தான் இங்கே வச்சுருக்குறாங்க. இது என்ன வச்சுருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியை அந்த தவாவில் போட்டு நல்லா இது பண்ணுறாங்க, லைட்டாக வார்ம் அப் பண்ணுறாங்க. வார்ம் அப் பண்ணிட்டு அது மேலே வந்து கொஞ்சம் மேஷ்ட் அவகோடை வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சிக்கனை தவாவில் ஃப்ரை பண்ணி அதே சமயம் சீஸையும் நல்லா லைட்டாக போட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. ஸோ தட் அந்த சீஸ் வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக ஆகிடுது. ஸ்டிக்கியான பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சொன்ன எல்லா ஐட்டத்தையும் ஒன்றா மர்ச் பண்ணி மேலேயும் கீழேயும் 2 சப்பாத்தி வைக்கிறாங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் வார்ம் அப் பண்ணுறாங்க. வார்ம் அப் பண்ணோடனே என்ன ஆகுதுன்னா எல்லாம் ஸ்டிக்கியாக ஒட்டிக்குது. நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கனாலே தெரியும் கீழே எதுவுமே கொட்டாது. ரொம்ப சூப்பராகவே இருக்குதுங்க. சாப்பிட்ட மெக்சிகன் ஃபுட்லேயே இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த ஓனர்கிட்டையும் பேசணும், என்னங்க இந்த ட்ரக்கோட மீனிங் அப்படின்னு. டக்கீரியா லாஸ் ப்ரிமோஸ்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, பிரதர்ஸ், கசின் பிரதர்ஸ். இந்த ட்ரக்கை வந்து 4 கசின் பிரதர் சேர்ந்து இதை ஆரம்பித்தாங்க. நம்ம எப்படி வானத்தை போல் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸு, இந்த மாதிரி 4 பிரதர்ஸ் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரெஸ்டாரண்ட் ட்ரக் வச்சிட்ருக்குறாங்க. அடுத்தது நம்ம வந்து டெசர்ட்டுக்கு போய்டும். ஃபைனலாக ட்ரஸ் லச்சேஸ்ங்க. வா அட்டகாசங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டெசர்ட்டு நான் டேஸ்ட் பண்ணதில்ல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்த 3 மில்க்கு, கண்டன்ஸ் மில்க்கு, அதுக்கப்புறம் அந்த கேக்கு, இதுக்கு மேலே ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்குறாங்க. இது எல்லாமே சேர்ந்து வாயில் வச்ச உடனே அப்படியே நைஸாக போகுதுங்க. நம்ம எப்படி பேன்லலாம் வந்து நெய்யை ஊற்றுனா அப்படியே வழுக்கினே போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி அப்படி வச்சேன் அப்படியே வழுக்கினே போகுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃபைனலாக இந்த ட்ரக்குக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த த்ரஸ்ட் லச்சேஸை மிஸ் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்ணும். காய்ஸ், ஃபுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. கொடுத்த காசுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃபுட்டு எல்லாமே. நீங்கள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃபேமிலியாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஒரு பெல் பட்டனையும் போடுங்க. உங்களுக்கு நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். ஒரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணுங்கள். Until then, bye from NA.